வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்திங்கன்னா சமே கம்பெனி தயாரிப்பான 503ங்கிற டிராக்டர். விற்பனைக்கு வந்திருக்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் பார்த்திங்கன்னா 2008 மாடல் வண்டி. ஆனால் வண்டி பார்த்திங்கன்னா 2009 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு நல்ல ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. டயர் கண்டிஷன் பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு 50%, பேக் டயர் பார்த்திங்கன்னா ஒரு 20% ரேஞ்சில் இருக்குது. இந்த வண்டியோட மேக்ஸிமம் பவர் பார்த்திங்கன்னா 50 HP. அதனால் நீங்கள் 48 பிளேடு ரொட்டவேட்டர் வரைக்கும் போட்டு பயன்படுத்திக்கலாம். வண்டி நல்லா சப்போர்ட் பண்ணும். இப்போ இந்த டிராக்டரில் இருக்கிற ஆப்ஷன்ஸ் பார்த்துருவோம். ஆயில் பிரேக் உள்ளது. வண்டியில் பார்த்திங்கன்னா டியூவல் கிளச் ஆப்ஷன் இருக்கிற வண்டி இது. இது ஒரு 2 வீல் டிரைவ் மாடல் வண்டி. இந்த டிராக்டரோட எக்ஸ்ட்ரா பெட்டிங்ஸ்னு பார்த்திங்கன்னா டாப் மற்றும் பெட் டூக் உள்ளது. இந்த டிராக்டர் பொறுத்தளவுக்கு டாக்குமெண்ட்ஸ் கரண்ட்டில் லைவில் தான் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள அவனாசியில் உள்ளது. டிராக்டரோட கேட்கும் விலை பார்த்திங்கன்னா 2,25,000 கேட்குறாங்க. நேரில் சென்று கண்டிப்பாக குறைச்சி பார்த்து வாங்கிக்கலாம். ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். உங்களோட விவசாய கருவிகளை விற்கணுன்னாலும் நம்மளோட நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுவோர் அணுகவும். அதுக்கான வீடியோ தயாரித்து போடப்படும். மற்றும் உங்களோட கருவிகளை விளம்பரப்படுத்த தொடர்பு கொண்டு பேசவும். நன்றி, வணக்கம்.